பெரியவா சரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றன. இன்றைய எமது நிகழ்ச்சிகள் நித்திய குரு பாதுகா பூஜா, ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளிவடிவம், ஆன்மீக உரை, மகா பெரியவா மகிமை, உபன்யாசம், பெரியவா சரணம். பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி நித்திய குரு பாதுகா பூஜை. शुक्लां भरतरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये. ममोपात्त समस्त दुरिदक्षयद्वार श्री परमेश्वर प्रीत्यर्थं गुरुप्रसाद सिद्ध्यर्थं गुरुप्रीत्यर्थं गुरुपादपूजां अद्य करिष्ये. गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः. अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्. सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्. एल्लोरुम् गुरुव பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ओम श्री कांची काम कोटि पीठाधीश्वराय नमः. श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती गुरुभ्यो नमः. सन्यासाश्रम शिखराय नमः. काशाय दंडधारिणे नमः. सर्वपीठापहारिणे नमः. स्वामीनाथ गुरवे नमः. करुणासागराय नमः. जगदाकर्षण शक्तिमते नमः. सर्वचराचर हृदयस्थाय नमः. ओम भक्त परिपालक श्रेष्ठाय नमः. धर्म परिपालकाय नमः. श्री जयेन्द्र सरस्वत्याचार्याय नमः. श्री विजयेन्द्र सरस्वती पूजिताय नमः. शिवशक्ति स्वरूपाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. ब्रह्म विष्णु शिवैक स्वरूपाय नमः. कांची क्षेत्रवासाय नमः. कैलाश शिखरवासाय नमः. स्वधर्म परिपोषकाय नमः. चातुर्वर्ण संरक्षकाय नमः. लोकरक्षण संकल्पाय नमः. ओम ब्रह्मनिष्ठा पराय नमः. सर्व पापहराय नमः. धर्मरक्षक संतुष्टाय नमः. भक्तार्पित धन स्वीकर्त्रे नमः. सर्वोपनिषत् सारज्ञाय नमः. सर्वशास्त्र गम्याय नमः. सर्वलोक पितामहाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. नानाविध पुष्पार्चितपदाय नमः. रुद्राक्ष क्रीडधारिणे नमः. भस्मोद्धूलित विग्रहाय नमः. सर्वज्ञाय नमः. सर्वचराचर व्यापकाय नमः. अनेक शिष्य परिपालकाय नमः. मनश्चांचल्य निवर्तकाय नमः. अभयहस्ताय नमः. वयापहाय नमः. यज्ञपुरुषाय नमः. यज्ञानुष्ठान रुचिप्रदाय नमः. यज्ञसंपन्नाय नमः. यज्ञसहायकाय नमः. यज्ञफलदाय नमः. यज्ञप्रियाय नमः. उपमानरहिताय नमः. स्फटिक तुलसी रुद्राक्ष हारधारिणे नमः. चातुर्वर्ण समदृष्टये नमः. ऋग्यजिस्साम अथर्वणादि चतुर्वेद संरक्षकाय नमः.
दक्षिणामूर्ति स्वरूपाय नमः, जाग्रत स्वप्न सुषुप्ति अवस्थातीताय नमः, कोटि सूर्य तुल्य तेजोमय शरीराय नमः, साधु संग संरक्षकाय नमः, अश्वगज गोपूजा निर्वर्तकाय नमः, गुरुपादुक पूजा तुरंतराय नमः, कनकाभिषिक्ताय नमः, स्वर्ण बिल्वदल पूजिताय नमः, सर्वजीव मोक्षदाय नमः, मूक वाक्तान निपुणाय नमः, नेत्र दीक्षादानाय नमः, द्वादश लिंग स्थापकाय नमः, गान रस प्रियाय नमः, ब्रह्मज्ञानोपदेशकाय नमः, सकल कला सिद्धिताय नमः, चातुर्वण्य पूजिताय नमः, अनेक भाषा संभाषण कोविताय नमः, अष्ट सिद्धि प्रदायकाय नमः, ओम श्री शारदामड सुस्थिताय नमः, नित्यान्नदान सुप्रीताय नमः, प्रार्थना मात्र सुलभाय नमः, पादयात्रा प्रियाय नमः, नानाविध मत पंडिताय नमः, श्रुति स्मृति पुराण ज्ञाय नमः, देव यक्ष किन्नर किंपुरुष पूज्याय नमः, श्रवणानंद कर कीर्तये नमः, दर्शनानंदाय नमः, अद्वैतानंद भरिताय नमः, अव्याज करुणामूर्तये नमः, शैव वैष्णवादि मान्याय नमः, श्री शंकराचार्याय नमः, दंड कमंडलोहस्ताय नमः, वीणा मृदंग सकलवाद्य नाथ स्वरूपाय नमः, रामकथा रसिकाय नमः, वेद वेदांग आगमादि सकल कला सदस प्रवर्तकाय नमः, हृदय गुहाशयाय नमः, शतरुद्रीय वर्णित स्वरूपाय नमः, केदारेश्वरनाथाय नमः, अविद्यानाशकाय नमः, निष्काम कर्मोपदेशकाय नमः, लघुभक्ति मार्गोपदेशकाय नमः, लिंग स्वरूपाय नमः, सालग्राम सूक्ष्म स्वरूपाय नमः, कालड्यां शंकर कीर्ति स्तंभ निर्माणकर्त्रे नमः, जितेन्द्रियाय नमः, शरणागत वत्सलाय नमः, श्रीशैल शिखरवासाय नमः, डमरुकनाद विनोदाय नमः, वृषभारूढाय नमः, दुर्मद नाशकाय नमः, आभिचारिक दोषहर्त्रे नमः, मिताहाराय नमः, मृत्युमोचक शक्त्याय नमः, श्री चक्रार्चन तत्पराय नमः, दासानुग्रह कारकाय नमः, अनुराधा नक्षत्र जाताय नमः, सर्वलोक ख्यातशीलाय नमः, वेंकटेश्वर चरण पद्म षट्पदाय नमः, श्री महात्रिपुर सुंदरी समेत श्री चंद्रमौलीश्वर पूजा प्रियाय नमः, श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती सद्गुरु परब्रह्मणे नमः, गुरुभ्यो नमः, परम गुरुभ्यो नमः, परमेष्टि गुरुभ्यो नमः, परात्पर गुरुभ्यो नमः, गुरु परंपराभ्याम नमः, गुरु पादुकाभ्याम नमो नमः। அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவாவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ
குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரியவா சரணம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளி வடிவம். அளிப்பவர் ஸ்ரீமதி உமா சங்கர் அவர்கள். தேனினும் இனிய சொல்லான் தீச்சுடன் மேனி கொண்டான் ஊனுயிர்க்குயிரதான ஒன்றினை கலந்து நின்றான். ஏன் இனி கவலை நெஞ்சே இன்றுனக் அருள் செய்தான் இஞ்ஞானவான் காமகோட்டி நாதனை நம்புவோமே. ஜே ஜே சங்கர ஹரஹர சங்கர. மகாபெரியவாளின் உபன்யாசங்களை ரா கணபதி அண்ணா தெய்வத்தின் குரல் என்ற பெயரில் 7 பாகங்களாக தொகுத்து நமக்கு அளித்ததின் 2 பாகத்தின் அடுத்த பகுதி கிரகஸ்தாசிரமம் இல்லறம். இல்லறத்தான் இல்லாள். ஒரு யுவாவானவன் குருகுலவாசம் முடித்து சமாவர்த்தனமாகிய உடனேயே அவனுக்கு ஒற்றைப்பூநூல் போய் இரட்டைப்பூநூல் ஏற்பட்டு விடுகிறது. பிரம்மச்சரியாசிரமத்தில் தரித்த தண்டம், கிருஷ்ணாஜினம், மான்தோல், மேகலை முதலியன போய்விடுகின்றன. இப்போது அவன் ஏகவஸ்திரத்தை தட்டாடையாக உடுத்துவதும் போய் பஞ்சகச்சம் கட்டிக்கொண்டு உத்தரீயமாக மேல் வேஷ்டி போட்டுக்கொள்ள வேண்டும். பிரம்மச்சரியத்தில் போக்யம் உதவாது என்று ஒதுக்கின சந்தனம், குண்டலம், புஷ்பம், புருஷர்களும் சிகையில் புஷ்பம் தரிப்பதுண்டு. பாதரட்சை முதலிய அலங்கார வஸ்துக்களையும் சௌக்கிய சாதனங்களையும் அணிந்து கொண்டு மைகூட இட்டுக்கொண்டு குடை பிடித்து கொண்டு போய் அவன் ராஜாவிடமோ ராஜ பிரதிநிதியிடமோ தன் வித்யையையும் சுத்த பிரம்மச்சரியத்தையும் நிரூபித்துவிட்டு மேற்கொண்டு கல்யாணத்துக்கு வேண்டிய திரவியத்தை தானமாக பெற வேண்டும். இது சாஸ்திரத்தில் சொன்னபடி ஆகும். கல்யாணம் செய்து கொள்ள இருக்கிற ஒரு யுவா அதற்காகவே தானம் வாங்க வேண்டும் என்று சாஸ்திரத்தில் சொல்லி இருப்பதிலிருந்தே கல்யாண செலவு பிள்ளை வீட்டுக்காரனுடையதுதான் என்று அழுத்தமாக தெரிகிறதல்லவா? இன்னொன்றும் தெரிகிறது. சமாவர்த்தனம் பண்ணி ஸ்நாதகனான ஒருவன் பிற்பாடு கல்யாணம் செய்து கொள்ளாமல் ஏகாங்கியாகவே இருந்தாலும் கூட அவனுக்கு இரட்டை பூநூல், பஞ்சகச்சம் இவை உண்டு என்று ஆகிறது. வேஷ்டி நுனி தெரியாமல் கொசுவி சொருகுவதால் ஒருவனின் சக்தி காப்பாற்றப்படுகிறது. முசல்மான்கள் வேஷ்டி ஓரங்களை சேர்த்து தைத்து கட்டிக்கொள்கிறார்கள் அல்லவா? பஞ்சகச்சமாக இல்லாவிட்டாலும் தமிழ்நாடும் மலையாளமும் தவிர மற்ற இடங்களில் எல்லோருமே பூநூல் இல்லாதவர்களும் கூட கச்சம் போட்டே கட்டுகிறார்கள். இப்போது வேஷ்டியே போய் என்னை பார்க்க வருகிற போது கூட முழு நிஜார் போட்டுக் கொள்வது என்றிருக்கிறது. இந்த ஸ்திதியில் கச்சம் தட்டாடை வித்தியாசங்களை சொல்வது வேடிக்கையாகத்தான் இருக்கிறது. இப்போது குருகுலவாசம், பிறகு சமாவர்த்தனம், கங்கா யாத்திரை முதலிய எதுவும் இல்லாவிட்டாலும் பெண் வீட்டுக்காரனிடமிருந்து வசூல் செய்வதற்கு இன்னொரு ஐட்டமாக பரதேசி கோலம் என்று ஒன்றை வைத்து குடை, பாதரட்சை, வாக்கிங் ஸ்டிக் எல்லாம் வாங்கித்தர வைக்கிறோம். மாப்பிள்ளைக்கு மையிட்டு சங்கிலி போட்டு காசி யாத்திரை என்று ஒன்று நடத்துகிறோம். கல்யாணமாகாமலே நைஷ்டிக பிரம்மச்சாரியாக இருப்பதை சாஸ்திரம் அனுமதித்தாலும் அது விதிவிலக்கான கேஸ் தான். பொது விதி யதோக்தமாக குருகுலவாசம் முடித்ததும் பிரம்மச்சரியாசிரமத்தை முடித்து அடுத்ததற்கு போ என்பதுதான். அதாவது பிரம்மச்சரியம் சாஸ்திரோக்தமாக முடிந்தவுடன் கிரகஸ்தாசிரமத்துக்கு ஏற்பாடு செய்துவிட வேண்டியதுதான். பிராமணனுக்கு பிறக்கும் போதே 3 கடன்கள் உள்ளனவே. ரிஷி கடன், தேவர் கடன், பித்ரு கடன் என்று. இவற்றில் பிரம்மச்சரியத்தில் செய்கிற வேத அத்தியனம் ரிஷி ருணத்தை மட்டும்தானே போக்குகிறது. யஜ்ஞங்கள் செய்து தேவருணத்தை தீர்ப்பதற்காகவும் நல்ல ஆண் சந்ததி மூலம் பித்ரு ருணத்தை தீர்ப்பதற்காகவும் இவன் கல்யாணம் செய்து கொண்டால்தானே முடியும். பித்ருக்கடன் தீரவே முக்கியமாய் சந்ததி வேண்டும். இவன் திவசம் பண்ணினால் மட்டும் போதாது.
மூன்று முன்தலைமுறைக்காரர்களை பித்ருலோகத்திலிருந்து மேலே அனுப்ப வேண்டுமானால் இவன் காலத்துக்கு பின்னும் இரண்டு தலைமுறைகளில் திவசமும் தர்ப்பணமும் நடந்தாக வேண்டும். அதற்காக புருஷ பிரஜை வேண்டும். நைஷ்டிக பிரம்மச்சாரியாகவோ சந்நியாசியாகவோ இருக்க தகுதி பெற்ற அபூர்வமான சிலரின் விஷயம் என்னவென்றால், அவர்களது பரிசுத்தியாலும் ஞானத்தாலும் பிற்பாடு ஸ்ராத்த கர்மாக்கள் இல்லாமலே மூன்று தலைமுறை மட்டுமில்லாமல் 21 தலைமுறைகள் கடைத்தேறிவிடுகின்றன. ஒரு புருஷன் கற்க வேண்டியதை கற்று முடித்தவுடன் லோகத்தில் தர்மங்களை அனுஷ்டிப்பதற்காக பத்னி என்ற துணையை சேர்த்து கொள்ள வேண்டும். அதுவே ஒரு கன்னிகைக்கு பதி என்ற ஓரிடத்தில் மனசை அர்ப்பணம் பண்ணி ஆத்ம பரிசுத்தி அடைய உபாயமாயிருக்க வேண்டும். இருவருமாகச் சேர்ந்து நல்ல பிரஜைகளை உண்டாக்க வேண்டும் என்ற உத்தமமான அபிப்பிராயத்தில் விவாகமும் கிரகஸ்தாசிரமும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. கிரகஸ்தாசிரமத்தை தமிழில் இல்லறம் என்பார்கள். கிரகம் என்றால் இல்லம்தான். இல்லறம் அல்லது நல்லறம் அல்ல என்று தர்மசாஸ்திரங்களைப் போலவே தமிழ் ஆன்றோர்களும் இந்த ஆசிரமத்தை தான் சிறப்பிக்கின்றனர். கிரகம் என்றால் வீடு. குருவின் வீட்டிலிருந்து திரும்பி வந்து சொந்த வீட்டில் தர்மங்களை நடத்துபவன் கிரகஸ்தன். கிரகஸ்தன் என்றால் நேர் அர்த்தம் வீட்டில் இருப்பவன். அதையே வீட்டிற்கு உடைமைக்காரன் என்ற அர்த்தத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அவனை அகம் உடையான், அகத்துக்காரன், வீட்டுக்காரன் என்றெல்லாம் வீட்டுக்கு முக்கியஸ்தனாக வைத்தே பத்னியானவள் குறிப்பிடுகிறாள். பத்னியை தவிர மற்றவர்கள் அவனை இப்படி சொல்வதில்லை. அந்த பத்னியை கிருஹிணி என்றே சொல்கிறார்கள், கிரகஸ்தை என்று சொல்வதில்லை. கிருஹிணி என்பதால் வீட்டிலே அவளுக்குத்தான் முக்கியத்துவம் அதிகம் என்று தெரிகிறது. கிரகஸ்தை என்றால் வீட்டிலே இருப்பவள் என்று மட்டுமே ஆகும். ஆனால் கிருஹிணி என்கிற போதோ வீடே இவளுடையதுதான். இவள்தான் வீட்டை நிர்வாகம் பண்ணுகிறவள் என்ற உயர்ந்த அர்த்தம் ஏற்படுகிறது. தமிழிலும் புருஷனை இல்லறத்தான், இல் அறத்தான் என்பதாக கிரகத்தில் பண்ண வேண்டிய தர்ம காரியங்களை செய்ய வேண்டியவன் என்றே குறிப்பிட்டுவிட்டு பத்னியைத்தான் இல்லாள் என்பதாக வீட்டுக்கே உடைமைக்காரி என்கிற மாதிரி சொல்லி இருக்கிறது. இல்லாள் என்று புருஷனை சொல்வதில்லை, இல்லான் என்று புருஷனை சொல்வதில்லை. அப்படி சொன்னால் ஒன்றும் இல்லாதவன் என்றே ஆகும். இல்லத்தரசி, மனைவி, மனையாள் என்று பத்னியை சொல்வது போல் புருஷனை இல்லத்தரசன், மனைவன், மனையான் என்று சொல்வதில்லை. தெலுங்கிலும் பத்னியே தான் இல்லு என்கிறார்கள். ஔபாசனம், பாணி கிரகணம், மாங்கல்ய தாரணம், சப்தபதி முதலிய எல்லாமே விவாகத்தோடு முடிந்து போகிற சடங்குகள். ஆனால் அப்படி முடியாமல் விவாகத்தில் தொடங்கி சந்நியாசம் அல்லது மரணம் வரையில் நீடிக்கிற ஒரு சடங்கு விவாகத்தில் இருந்து ஏற்படுகிறது. அதாவது எந்த அக்னியின் சாட்சியாக விவாகம் செய்யப்படுகிறதோ அந்த அக்னி என்றைக்கும் அணையாமல் அதிலே செய்கிற உபாசனம் என்ற சடங்கு. அக்னிகாரியம் வைதீக மதத்துக்கு முக்கியமானது. பிரம்மச்சாரி சமிதாதானம் என்பதாக தினமும் இருவேளையும் சமித்துக்களை, சுள்ளிகளை ஹோமம் பண்ணுகிறான். அந்த கர்மா கல்யாணத்தோடு முடிந்து விடுகிறது. கல்யாணத்திலிருந்து அக்னி காரியங்கள், யாக யஜ்யாதிகள் அதிகமாகின்றன. முதலாவதாக சமிதாதானத்துக்கு பதில் ஔபாசனம் ஆரம்பிக்கிறது. உபாசனை சம்பந்தப்பட்டது எதுவோ அதுவே ஔபாசனம். பல தேவதைகளை பூஜை, மந்திரம், தியானம் முதலியவற்றால் உபாசிப்பதாக சொன்னாலும் இந்துக்கள் எல்லோருக்கும் வேதப்படி ஏற்பட்ட உபாசனை ஔபாசனம் என்றே பெயர் பெற்ற அக்னி காரியம்தான். இது எல்லா ஜாதியினருக்கும் விதிக்கப்பட்ட கர்மா. நான்காம் வர்ணத்தவர்களுக்கு உபநயனம் இல்லாவிட்டாலும் அவர்களுக்கும் விவாக சம்ஸ்காரமும் அதிலிருந்து ஏற்படும் ஔபாசனம் என்ற அக்னி காரியமும் உண்டு. வைத்தியநாத தீட்சீதியம் முதலான தர்மசாஸ்திர நூல்கள் சூத்திர வர்ணத்தார் எப்படி ஜாதகர்மம், நாமகரணம், ஆன்கிகம், நித்தியப்படி காரியங்கள், ஸ்நானம், தானம், தேவ பூஜை, அபரகர்மம், ஈமச்சடங்கு, ஸ்ராத்தம் முதலியன செய்ய வேண்டுமென்று விவரித்து சொல்லி இருக்கின்றன. அவர்களுக்கு இருக்கிற இந்த ரைட்டுகளை அவர்களுக்கு தெரிவித்து அனுஷ்டிக்க பண்ணாமலே
எந்த ரைட்டும் இல்லை என்று சீர்திருத்தவாதிகள் சண்டைக்கு வருகிறார்கள். நமோந்தமான நமோ என்று முடிகிற ஸ்லோக ரூபமான மந்திரங்களை சொல்லி நாலாம் வர்ணத்தவர் மற்றவர்களைப் போலவே பிரதி தினமும் இரண்டு வேளையும் விவாகத்திலிருந்து தொடங்கி அவுபாசனம் செய்ய உரிமை பெற்றிருக்கிறார்கள். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர. பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது திரு கவிக்கண்ணன் அவர்களின் ஆன்மீக உரை. பெரியவா சரணம். ராம் ராம். ஸ்ரீ குருப்பியோ நம. ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர. பெரியவா வானொலி நேயர்கள் அனைவருக்கும், மகா பெரியவாவுடைய பக்தர்கள் அனைவருக்கும் அடியன் கவிக்கண்ணனின் அன்பு கலந்த நல்வாழ்த்துக்கள். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர. ஸ்ரீ குருப்பியோ நம. அனுஷத்தில் உதித்தவனே, அன்பர் மனத்தினில் உறைபவனே. இதை நம்ம கேட்டோம். இந்த அனுஷத்தில் பிறந்து அந்த நட்சத்திரத்துக்கே ஒரு பெரிய பெருமையை சேர்த்த மகாவீரரா. பள்ளிக்கூட்டில் படிச்சுட்டு இருக்கா, சின்ன குழந்தை 12 வயசு தான். அந்த 12 வயசில் அவர் வந்து 12 முடிஞ்சு 13வது வயசில் பட்டத்துக்கு வந்தாச்சு. இவரை செலக்ட் பண்ணியிருந்த மகா சுவாமிகள் அவர் சித்தி ஆகிட்டார் இவர் வரத்துக்குள்ளேயும். அதுக்குள்ள ஒரு சின்ன காலத்தில் ஒரு வாரத்துக்கோ என்னவோ இவருடைய பெரியம்மா பிள்ளையே 19 வயசு தான் அவருக்கும். அவர் பட்டத்தில் இருந்தார். அவருக்கும் நோய் வாய்ப்பட்டு உடனே சித்தியாக முடியாத ஒரு நிலை ஏற்படவே இவரை கூட்டின்னு வந்து இவருக்கு பட்டம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவரும் சித்தி ஆகிட்டார். அப்படி பட்டத்துக்கு வந்த பெரியவா 13 வயசில் அவர் கான்வென்ட்டில் படிச்சுட்டு வந்தவர். அவருக்கு எல்லா பெரிய வேத வித்துக்கள்லாம் வச்சு பாடலாம் கற்றுக்கலாம், ஏற்பாடெல்லாம் பண்ணுறார். அதில் ஒரு பெரிய வித்வான் அவர் வந்து அவருக்கு பெரியவாளுக்கு பாடம் சொல்லித்தரார். குருவுக்கு பாடம் சொல்லித்தரணும் அப்படின்னாக்க கொஞ்சம் கஷ்டம். எவ்வளோ பெரிய வித்வானாக இருந்தாலும் குருக்கிட்ட வந்து நேராக டைரெக்டாக சொல்ல மாட்டான். யாருக்கோ சொல்கிற மாதிரி சொல்லுவா. அவர் குரு வந்து அதை கேட்டுட்டு சந்தேகம்தான், சந்தேகத்தெல்லாம் கேட்டுப்பார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகா வித்வானை ஏற்பாடு பண்ணி பெரியவா 13 வயசு 13.5 வயசு மரத்தடியில் உட்காந்துருக்கார். அவர் உட்கார்ந்து பாடம் சொல்லி கொடுத்துட்டுருக்கார். ஆனால் பெரியவா என்ன பண்ணிட்டு இருந்தாலும், சின்ன குழந்தை தானே, இந்த மரத்துலேருந்து விழுந்த ஒரு குச்சி எடுத்து கீழே தரையில் ஏதோ கிழிச்சுருந்துருக்கார். இதை பார்த்துருக்கார். ஒரு வாரம் ஆச்சு, 10 நாள் ஆச்சு. அந்த வித்வானுக்கு கொஞ்சம் மனசு சங்கடமாக போச்சு. என்னடா நம்ம பாட்டு இவருக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டே இருக்கோம், இவர் ஒன்றும் கவனிக்கிறதா தெரியல, இவருக்கு ஸ்ரத்தை இருக்கிறதா தெரியல, அவரோட டைமும் வீணாயின்னு இருக்கு, நம்மளோட டைமும் வீணாயின்னு இருக்கு, இவர் ஜெகத்குருன்னு வேற ஆயிட்டார், இவர்கிட்ட நம்ம ஒன்றும் சொல்லவும் முடியாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திடீர்னு ஒரு நாளைக்கு என்ன பண்ணார், எழுந்திருந்தார், நல்லா சாஷ்டாங்கமாக வந்து நமஸ்காரம் பண்ணார். பெரியவா மன்னிச்சுக்கணும், இன்னையோட பாடம் போகிறோம், என்னை விட்டுடுங்க, நான் போகிறேன். பெரியவா கேட்டால், ஏன் என்னை விட்டுட்டு போகிறேன், முழுக்க பாடம் முடியலையே, ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கேன். இல்லை இல்லை, பெரியவாளுக்கு ஸ்ரத்தை இருக்கிறதா தெரியல, ரெண்டு பேர் டைமும் வீணாக வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு தான். உடனே பெரியவா சொல்கிறார், ஸ்ரத்தை இல்லைன்னு எப்படி நீங்கள் வந்து சொல்ல முடியும், நீங்கள் என்ன எனக்கு கற்றுக் கொடுத்துருக்களோ அதெல்லாம் நான் புரிஞ்சிருந்துக்கேனா இல்லையா, நீங்கள் பரீட்சை பண்ணி பார்க்கணும் இல்லையா, அதுதானே நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு மடத்தில் இருக்க வள்ளாரையும் கூப்பிட்டு, இந்த மாதிரி இவர் போகிறேங்கிறார், இவர் போகிறேன்னா எனக்கு இத்தனை என்ன சொல்லி கொடுத்தாரு என்னங்கிறதெல்லாம் அவர் வந்து பரீட்சை பண்ணி பார்க்க வேண்டாமா, பண்ணி திருப்தியாக இல்லையா தெரிஞ்சிருந்தானே போகிறது முறை இல்லையா, அவருக்கு நம்ம சன்மானம்லாம் கொடுத்து கௌரவிச்சு அனுப்ப வேண்டாமா, அதனால் அவர் என்னை பரீட்சை பண்ண சொல்லுங்க அப்படின்னு கேட்குறார். 13 வயசு பையன் கேட்குறார், பீட்டாதிபதியாக உட்காந்துட்டு. எல்லோரும் சொல்கிறேன், ஆமாம் பெரியவா சொல்கிறது கரெக்ட் தானே, அதனால் நீங்கள் வந்து அவரை பரீட்சை பண்ணி பாருங்க சொல்லி கொடுத்ததில். உடனே அவரும் என்ன பண்ணுறாருன்னா, ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியிலேருந்து இவர் கவனிச்சிருக்காரா இல்லையான்னு பார்க்குறதுக்கு அப்புறம் 3 கேள்வி கேட்டாராம். அந்த 3 கேள்விக்கும் நம்ம பெரியவா எந்த புஸ்தகத்திலேருந்து அவர் சொன்னாரோ அந்த பதிலையும், அந்த மகா வித்வான் என்ன சொன்னாரோ அதையும், எப்படி சொல்லியிருக்கணுமோ அதையும் 3ஐயும் விளக்கி சொன்னாராம். சொன்ன உடனே அந்த பண்டிதர் மறுபடியும் எழுந்து திருப்பியும் சாஷ்டாங்காம் நமஸ்காரம் பண்ணிட்டு, இப்போவும் நான் சொல்கிறேன், பெரியவாளுக்கு ஒன்றுமே சொல்லித்தரணுங்கிற அவசியம் இல்லை, பிறவிலேயே எல்லாம் இருக்குது, எப்படி ராமபிரான் வந்து வசிஷ்டர்கிட்ட பாடம் கற்றுண்டாரோ,
எப்படி சாந்திபனி முனிவர்கிட்ட கிருஷ்ணன் பாடம் கற்றுண்டு அவளுக்கு குருஸ்தானத்தை கௌரவமாக கொடுத்தாரோ அது மாதிரி பெரியவா எனக்கு ஒரு குருஸ்தானம் கொடுக்கறதுக்காக தான் அப்படி கேட்குறது எனக்கு தெரியறது. பெரியவாளுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. பெரியவா இந்த வயசுலேயே சர்வஜ்ஞனாக இருக்கார். நீங்கள் ஆதிசங்கரோடைய பகவத் பாதாவுடைய நீங்கள் அவதாரம் தான். நீங்கள் எப்போ சொல்கிறேன் பாடம் போகிறோம் என்ன விட்டுடுங்கன்னு என்ன பெரியவா சொன்னாலாம் அப்படிலாம் இல்லை, உங்களுக்கு கொடுக்குற கௌரவத்தெல்லாம் கொடுத்து தான் அனுப்பணும். நீங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ நீங்கள் போக வேண்டாம், நீங்கள் மடத்துலேயே இருங்கோ, நான் சொல்லும்போதே நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி அவரை கௌரவிச்சு மடத்துலேயே இருக்க சொல்லி கேட்டண்டாராம். ஏன்னா அப்படி உங்களுக்கு மீறி போகணும்னு தோணுனா கீழே தண்டத்தை வச்சுட்டு தாண்டி போகிறதுக்கு தைரியம் தான் போங்கன்னு அந்த பண்டிதர் என்ன பண்ணா, இல்லை இல்லை நான் பெரியவா சொல்கிற வார்த்தையை நான் வந்து மீற போகிறது இல்லை, இனிமேல் பெரியவாளுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறதுன்றதை விட நான் பெரியவாக்கிட்டேருந்து சில விஷயங்களை நான் கற்றுக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நாளைக்கு நடந்துட்டே அதுதான். திடீர்னு ஒரு நாள் அந்த பெரியவருக்கு கொஞ்சம் உடம்பு அது அசௌகரியமாகச்சு. அசௌகரியமாகச்சுன்னா அவர் வந்து தேக வியோகம் பண்ணிட்டார், இந்த உடலை விட்டுவிட்டார். இதை என்ன சொல்வா அப்படின்னா, நம்ம பெரியவா பட்டத்துக்கு வந்த புதுசுலேயே குரு தட்சிணையாகவே அவருக்கு மோட்சத்தை கொடுத்துட்டாருன்னு சொல்லுவாள். பெரியவா பண்ண பெரிய ஆச்சரியமான அதிசயமான முதல் காரியம் பட்டத்துக்கு வந்து பண்ணது என்ன அப்படின்னு கேட்டால், தனக்கு கொஞ்ச நாட்களே குருநாதனாக முதல் குருவாக இருந்து அவருக்கு வேதாந்த விசாரங்கள்லாம் சொல்லி கொடுத்த அந்த ஆச்சாரியனுக்கு இவர் என்ன குரு தட்சிணை கொடுத்தார் அப்படின்னு கேட்டாக்க, அவருக்கு முக்தியை கொடுத்துட்டார், மோட்சத்தை கொடுத்துட்டார் அப்படின்றது தான் வந்து இதில் வந்து நமக்கு விஷயம். அதாவது குரு தட்சிணை கொடுக்காத எதுவுமே வராது, குரு தட்சிணை கொடுத்து தான் நம்ம எதுவும் கற்றுக்கணும். ராமனுக்கும் ஒரு குரு தேவைப்பட்டது, கிருஷ்ணனுக்கும் ஒரு குரு தேவைப்பட்டது. யாராக இருந்தாலும் குரு இல்லாத எதுவும் வராது. குரு பார்க்க கோட்டி நன்மை. நம்முடைய குருவாக இருக்கக்கூடிய மகா பெரியவா பார்த்தானா நமக்கு பெருமை அருமை, நம்மளுக்கு எல்லா விதமான க்ஷேமங்களும் சௌபாகியங்களும் மங்களங்களும் சேரும். நம்ம அவரை மனசால் நினச்சிண்டாலே போகிறோம், நினைத்தாலே நிம்மதி கிடைக்கும், சர்வமங்களங்களும் பொங்கி எழும். அவரை என்றென்றும் நாம் நினைந்து வழிபடுவோமாக. ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர். பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி மகா பெரியவா மகிமை உபன்யாசம். வழங்குபவர் பிரம்மஸ்ரீ கணேசசர்மா அவர்கள். குண்டலி குமாரி குடிலே சண்டி சராச்சர சவித்ரி சாமுண்டே குணினி குஹாரிணி குஹ்ய குருமூர்த்தே பாம் நமாமி காமாட்சி. மூக பஞ்சசதியில் மூகர்ஷரர் காமாட்சி வேற இல்லை, குரு வேற இல்லை அப்படிங்கிற காமாட்சியை தான் எப்படி உபாசிச்சேன்னு பார்த்தேன் அப்படின்னா, குருமூர்த்தே பாம் நமாமி காமாட்சி அப்படிங்கிற அப்பேற்பட்ட அந்த காமாட்சியாக இருக்கிற குருவாயிருக்கிற பெரியவா ஆற்காடில் யாத்திரையை முடிச்சுண்டா. யாத்திரையை முடிச்சுண்டு திருவள்ளூர் வந்தா. திருவள்ளூரில் வைத்திய வீரராகவர் பெரிய க்ஷேத்திரம், அந்த திருவள்ளூர் வந்து தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருமழிசைங்கிற இடத்துக்கு வந்தா. இந்த திருவள்ளூரில் பெரியவா ஒரு முக்கியமான விஷயம் பண்ணினா, சமூக திருப்பணி பண்ணினா. என்ன அப்படின்னா, அன்னதான சிவன் அப்படிங்கிற ஒரு உத்தமர் இருந்தார் அப்படிங்கிறத பார்த்தோம். பெரியவாள்கிட்ட ரொம்ப பிரியம், லட்சக்கணக்கான பேருக்கு அன்னதானம் பண்ணியிருந்தார். அவர் கும்பகோணத்திலிருந்த தேப்பெருமானல்லூர் அன்னதான சிவன் அப்படின்னு சொல்லுவார். அந்த அன்னதான சிவன் காலகதி அடைஞ்சார், காலமானார். காலமானா அவர்கிட்ட அவரோட சொத்தை 100 சில்லர் ரூபா இருந்தது. அதை திருச்சியில் ஒரு பக்தர்கிட்ட கொடுத்து வச்சிருந்தார். இந்த அன்னதான சிவன் காலமானோடனே அந்த 100 சில்லர் ரூபா 160 ரூபாயோ 116 ரூபாயோ ஏதோ ஒன்று அதை கொண்டு வந்து அந்த திருச்சிக்காரர் என்ன பண்ணினர், பெரியவாள்கிட்ட கொடுத்தர். இது அன்னதான சிவன் கடைசியாக அவர்கிட்ட இருந்தது, எங்கிட்ட கொடுத்தர். அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பெரியவாள்கிட்ட அர்ப்பணம் பண்ணுறேன், இந்த பெரியவா உபயோகப்படுத்தணும் அப்படின்னு. உடனே பெரியவா என்ன பண்ணால், அவர் இத்தனை நாள் எல்லாருக்கும் சாதம்லாம் போட்டிருக்கார், அதுக்கு ஒரு சிகரமாக என்ன பண்ணா அப்படின்னா, இந்த திருவள்ளூருங்கிற இடத்துல ஹரிஜன காலனியில் ஒரு குளம் இருந்தது, அவள்லாம் உபயோகப்படுத்துகிறாப்புல ஒரு குளம். ஆனால் அந்த குளம் ரொம்ப சிதலமாக இருந்தது, போய் இறங்கி இறங்கி உபயோகப்படுத்த முடியாத இருந்தது. அதனால் இந்த அன்னதான சிவனோட அந்த கடைசி பணத்தில் அந்த திருவள்ளூரில் ஹரிஜன காலனியில் இருந்த குளத்தெல்லாம் தூர்வாரி சரி பண்ணி கொடுத்து அவள் உபயோகப்படுத்த முடியுமா இருக்கட்டும், தீர்த்த கைங்கரியமும் பண்ணினதாக இருக்கட்டும், பூர்த்த தர்மமும் அன்னதான சிவன் பண்ணினதாக இருக்கட்டும்னு வச்சா போல இருக்கு பெரியவா. அப்படி திருவள்ளூரில் அப்படி பெரியவா அந்த ஹரிஜன காலனியில் குளத்தெல்லாம் புனரமைச்சு கொடுத்து அந்த ஜனங்களுக்கெல்லாம அனுகிரகம் பண்ணினா. அப்படி திருவள்ளூர்லாம் பார்த்துட்டு பெரியவா திருமழிசைங்கிற இடத்துக்கு வந்தா.
ஆழ்வார்களில் திருமேஷி ஆழ்வார் அவதாரம் பண்ணின ஸ்தலம், வைஷ்ணவாளுக்கு ரொம்ப உயர்ந்த முக்கியமான க்ஷேத்திரம், அதே மாதிரி சைவர்களுக்கும் உயர்ந்த க்ஷேத்திரம். அந்த ஊரில் சுவாமி சிவன்கோவில் இருக்குது, மனோனகோலேஸ்வரர் அப்படின்னு பேர். தமிழில் ஒத்தாண்டேஸ்வரர் அப்படின்னு சொல்கிறார். திருமேஷையில் போகிறதையே பார்த்தாலே வலது பக்கம் பெரிய குளத்தோடு இருக்குது, சுவாமி குளிர்ந்த நாயகி அப்படின்னு சொல்கிறார். அது சீதளாம்பிகா மனோனுகூலேஸ்வரர். மனோனுகூலேஸ்வரர் அப்படின்னா நம்ம மனசுக்கு அனுகூலமாக இருந்து அனுகிரகம் பண்ணுறவர் அப்படின்னு அர்த்தம். நமக்கு ரொம்ப முக்கியம் தானே, நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைச்சது, நாம் ஒன்று கேட்க அது ஒன்று கொடுத்தது அப்படின்னு இல்லாத, நாம் என்ன நினைக்கிறோமோ என்ன ஆசைப்படுறோமோ அதே அனுகிரகம் பண்ணுறாப்புல நமக்கு பிடிச்சாப்புல நம்ம மனசுக்கு அனுகூலமாக நடந்துக்கிறது தானே. எப்பொழுதுமே நமக்கு மனசுக்கு அனுகூலமாக இருந்தாலே அவள்கிட்ட நமக்கு ரொம்ப பிரியம் ஜாஸ்தி இருக்குமே. அதேமாதிரி இந்த திருமழிசையில் இருக்கிற சுவாமி மனோனுகூலேஸ்வரர் எப்படி இருக்காரு, பக்தாளுக்கு அவளுக்கு மனசறிஞ்சு அவளுக்கு பிரியமானதே அனுகிரகம் பண்ணுறாராம். சொல்கிறாரு, எண்ணிய நான் எண்ணியவார் எமக்கருளும் தெய்வம் அப்படின்னு அவர் பாடுறாப்புல இந்த சுவாமி திருமழிசையில் மனோனுகூலேஸ்வரர் அதெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு பெரியவா பூந்தமல்லிக்கு வந்தா. பூ விருந்தவல்லின்னா அதுவும் பெரிய க்ஷேத்திரம். பூந்தமல்லியில் தரிசனம் பண்ணிட்டு பெரியவா கோயம்பேடுங்கிற இடத்துக்கு வந்தா. இப்போது சென்னையோட ஒரு பகுதியாக இருக்குது, அந்த காலத்தில் அதெல்லாம் ஒரு கிராமமாகவே இருந்திருக்கு. இந்த கோயம்பேடுக்கு அதுக்கு பிரசித்தம் என்ன அப்படின்னா குஷலவபுரின்னு பேர். இந்த குஷலவன் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ராமரோட குழந்தைகள் குஷன் லவன் அப்படின்னு இவா இருந்த இடம், அதனால குஷலவபுரின்னு பேர். அது மறைவு மாதிரி இப்போ கோயம்பேடாக இருக்குது. இங்கே இப்போது சிவன்கோவில் இருக்குது, பெரிய சிவன்கோவிலுக்கு பக்கத்துலேயே பெருமாள் கோவில் இருக்குது, குஷலவபுரீஸ்வரர் அப்படின்னே சுவாமிக்கு பேர். இது இந்த குஷலவர்களால் பிரதிஷ்ட பண்ணப்பட்ட சிவலிங்கம், அதனால் குஷலவபுரீஸ்வரர்னு பேர். பக்கத்திலே பெருமாள் கோவில். இதுக்கெல்லாம் சாட்சியாக அந்த பெருமாள் கோவிலில் பார்த்தீங்கன்னா வால்மீகி சீத குஷன் லவன் இவாளோட சந்நிதி இருக்குது. ராமாயணத்தில் தெரியும், ராமர் சீதையை தியாகம் பண்ணி வால்மீகி ஆசிரமத்தில் கொண்டு விட்டார். அங்கே கர்ப்பிணியாக இருந்த சீதையை அங்கே கொண்டு தியாகம் பண்ணி அங்கே விட, அப்புறம் அங்கே குழந்தை பிறந்து வால்மீகியால் வளர்க்கப்பட்டு அவளுக்கு ராமாயணம் சொல்லித்தரப்பட்டு பிற்காலத்தில் ராமரோட அஸ்வமேத யாகத்திலேயே வந்து அவள் ராமாயணத்தை கானம் பண்ண அப்படின்லாம் நாம் பார்க்குறோம். அதே மாதிரி தான் இங்கேயும் வால்மீகி ஆசிரமமாக இருந்திருக்கும் போல இருக்குது. வால்மீகி இருக்கர், சீதை மட்டும் இருக்கார் ராமரை காணும், பக்கத்தில் குஷலவர்களும் இருக்கிறாப்புல இருக்குது. அதாவது குஷலவபுரி அப்படின்னு சொல்கிறதுக்கு சாட்சியாக இந்த சான்றெல்லாம் கிடைக்கிறது. அப்படி குஷலவன் பூஜை பண்ணின இடம் குஷலவபுரி, அதுதான் கோயம்பேடாக இருக்குது. இந்த கோயம்பேடுக்கு வந்தால் இந்த 1930 கோயம்பேடு வரைக்கும் வந்திருக்கா, திருவள்ளூர் வந்திருக்கா, திருமழிசை வந்திருக்கா, பூந்தமல்லி வந்திருக்கா, கோயம்பேடு வந்திருக்கா, ஆனால் பட்டணத்துக்குள்ளே மெட்ராஸுக்குள்ளே வரலை. அதுக்கப்புறம் இன்னும் 2 கழித்து தான் 32 தான் வரப்போகிறா மெட்ராஸுக்கு. அப்படி கோயம்பேடு வரைக்குமே முதல்ல வந்துட்டு போயிட்டா 30. அப்புறம் அங்கேருந்து பக்ஷி தீர்த்தம் திருக்கழுக்குன்றம் வந்தா. திருக்கழுக்குன்றம் பெரிய க்ஷேத்திரம், வேதகிரீஸ்வரர்னு சுவாமி பேர். பரத்வாஜர்னு ஒரு மகரிஷி, அவர் காலங்காலங்காலமாக வேதத்தை படிச்சுட்டே இருந்தார், அத்தியனம் பண்ணியிருந்தார். அவர் பார்த்து, என்ன இத்தனை நாள் படித்தோம் இன்னமும் பாக்கி இருக்கே, இன்னும் வேதம்னா இன்னும் எத்தனை இருக்கும், நம்ம இத்தனை நாள் படிச்சிருக்கோம் இன்னும் வேதம் முடியலையே அப்படின்ட்டு. அதனால் பிரம்மாட்ட பிரார்த்தனை பண்ண பிரம்மா வந்தார், கேட்டார் ஈஸ்வரன்ட்ட, கேட்டார் நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் இன்னும் எவ்வளவு பாக்கி இருக்குது அப்படின்னார். உடனே பிரம்மா என்ன பண்ணா அப்படின்னு கையை காமிச்சார், ஒரு பெரிய இதாவில் மலை சிருஷ்டியாச்சு. உடனே என்ன பண்ணால் அந்த மலையிலேருந்து ஒரு புடி மண்ணை எடுத்து பரத்வாஜர்கிட்ட காமிச்சார். பரத்வாஜர்கிட்ட சொன்னார், நீ எவ்வளவு படித்தேன்னு கேட்குறியே, படித்தது இன்னும் கையில் எடுத்திருக்கே இந்த அளவு படிச்சிருக்க, இன்னும் படிக்க வேண்டியது அதோ பாக்கி இருக்கு பாரு அந்த மலையில் அவ்வளவுன்னு. பரத்வாஜருக்கு ஆச்சரியமாக போயிடுத்து, என்னையாது நம்ம இனிமேல் இத்தனை நாள் படிச்சிட்டோம், நிறையா படிச்சிட்டோம், மலைய அளவுக்கு படிச்சிருப்போம்னா படித்தது என்னென்னா கையில் பிடிச்ச அளவுக்கு இருக்குது, படிக்க வேண்டியது என்னென்னா மலை அளவு இருக்குது. நம்ம தமிழில் ஒரு பழமொழிக்கோ இல்லையோ, கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்கிறாளே, இதனால தான் வந்ததோ என்னமோ தெரியல. அப்படி அப்போ பிரம்மா அப்படி சிருஷ்டி பண்ணினாரு, இந்த வேதத்தில் பாக்கி இதுதான் பெரிய மலையாக இருக்குது, அதுலேருந்து ஒரு படி தான் எடுத்து பண்ணியிருக்கு அப்படின்னு. அப்படி அந்த வேதத்தையே மலையாக சிருஷ்டி பண்ணினத்தினாலேயே அந்த ஊருக்கு பேர் திருக்கழுக்குன்றம், வேதகிரீஸ்வரர்னு சுவாமிக்கு பேர். வேதமே அந்த ஊரில் மலையாக இருக்குது, அதனால் பெரியவா இந்த ஊருக்கு வந்து வேதகிரீஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு அந்த வேத மலையை பிரதட்சிணம் பண்ணணும், கிரி பிரதட்சிணம் அப்படின்னு.
நாமெல்லாம் கிரிபிரஷ்னம் ரோடு வீடெல்லாம் போட்டு லைட்லாம் போட்டு சௌக்கியமாக இருக்கிற இடத்துல போய் கிரிபிரஷ்னம் பண்ணிட்டு வருவோம், அதுவே நமக்கு சிரமமாக இருக்கும். ஆனால் பெரியவா பண்ணின கிரிபிரஷ்னம்லாம் ஆச்சரியமாக இருக்கும். திருவண்ணாமலையில் கிரிபிரஷ்னம் பண்ணினா கடலாடிங்கிற இடத்துல அங்கே பர்வத மலைன்னு இருக்குது, அங்கே கிரிபிரஷ்னம் பண்ணினா இந்த திருக்கழுக்குன்றத்தில் வேதகிரியை பிரதட்சணம் பண்ணினா காளஹஸ்தியில் போய் கிரிபிரதட்சணம் பண்ண போகிறா. இப்படி எங்கெங்கெல்லாம் மலை இருக்கோ அந்த இடத்துலாம் பண்ணுவா. இந்த கிரிபிரதட்சணம் திருக்கழுக்குன்றத்துலேயும் பண்ணினா, ஏன்னா வேதமே மலையாக இருக்குது, அதனால் இதைத்தான் முக்கியமாக பிரதட்சணம் பண்ணும் அப்படின்ட்டு இந்த கிரிபிரதட்சணம் பண்ணா. அப்படி பெரியவா பண்ணுறதே எல்லாரும் வரா, ஏதாவது சொல்லிட்டு போகணுமே, நாமாவை சொல்லிட்டு பகவான் நாமாவை சொல்லிட்டு போகணுமே, அதனால் தேவ தெய்வ மகாதேவ தேவ தெய்வ மகாதேவ அப்படின்னு சொல்லிட்டே வந்தா. உடனே பெரியவா சொல்கிறா, அதில் சின்னதாக ஒரு மாற்றமும் பண்ணிங்கோ, தேவதேவ மகாதேவ சொல்லுங்க பகவான் நாமா, அதே மாதிரி என்ன சொல்லணும், தேவதேவ மகாதேவேங்கிறப்பல வேத வேத மகாவேத அப்படின்னு, மகாதேவ அப்படியே வார்த்தை எழுத்த லெட்டர் அப்படி இப்படி மாற்றினா மகாதேவாக இருக்குது, மகாதேவ மகாவேத ரெண்டும் ஒன்றாவே இருக்குது, அதாவது வேதமே தான் அவன் அவனே தான் வேதம் அப்படிங்கிறப்பல இருக்குது. அதுவே இங்கே கிரியாவும் இருக்குது மலையாவும் இருக்குது வேதகிரீஸ்வராவும் இருக்கார், அதனால் வேத வேத மகாவேத தேவதேவ மகாதேவ வேத வேத மகாவேத தேவதேவ மகாதேவன்னு இந்த நாமாவை சொல்லிட்டு மந்திரத்தை சொல்லிட்டு பெரியவா கிரிபிரட்சணம் பண்ணினான். திருக்கழுக்குன்றம் தரிசனம் பண்ணிட்டு கிரிபிரட்சணம் பண்ணிட்டு அப்படியே பெரியவா யாத்திரையை தொடர்ந்து 1931 செங்கல்பட்டுக்கு வந்தா. செங்கல்பட்டில் தங்கி இருக்கிறதே தான் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. பால் பிரெண்டன் அப்படின்னு ஒரு மேல்நாட்டு தத்துவ ஞானி, அவர் சர்ச் இன் சீக்ரெட் இண்டியா அப்படின்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கார். அந்த தத்துவ ஞானியாக இருந்ததுனால அவருக்கு இந்த ஆன்மீகத்தில் நாட்டம் இருந்ததுனால அதெல்லாம் பற்றி ரிசர்ச் பண்ணி ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி எழுதியிருந்தார். அதில் நமது சனாதன மதம், நமது பாரத கலாச்சாரம், அதில் உள்ள அந்த வேதகால ரிஷிகள், அவளோட வாழ்க்கை, அவளோட ஞான நிலை இதெல்லாம் பற்றி தெரிஞ்சின்றவர் ஏதோ எந்த காலத்துலேயோ இருந்தது இந்த அப்படின்லாம் சொல்கிறார். இப்போ இருக்குமா, இப்பவும் அது மாதிரி மனுஷாலாம் இருக்க முடியுமா, இதெல்லாம் இப்பவும் சாத்தியமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக பாரத தேசத்துக்கு யாத்திரை பண்ண வந்தார். வந்து இந்த தெய்வீக பூமியில் பல பேர் யாத்திரை பண்ணி பல ஊருக்கு போய் பல மகான்கள்லாம் பேட்டி கண்டு எல்லாம் பண்ணிட்டு வரத்தே இந்த தட்சிண தேசத்துக்கு தென்னிந்தியாவுக்கு வரத்தே கே.எஸ் வெங்கட்ரமணி அப்படிங்கிற ஒரு பெரிய ஸ்காலர் அவரோட அறிமுகம் ஏற்பட்டு அவர் பால் பிரெண்டன்ட்ட பேசிந்துக்கிறதே வெங்கட்ரமணி பால் பிரெண்டனும் இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறதே. வெங்கட்ரமணி பெரியவா பக்தர், அவர் சொன்னார் எங்கள் குருநாதர் இருக்கார் பெரியவா, காஞ்சி பெரியவா, அவளையும் வந்து நீங்கள் பார்க்கலாம், உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல கே எஸ் வெங்கட்ரமணியோட தூண்டுதலால் பால் பிரெண்டன் பெரியவாளை வந்து செங்கல்பட்டில் தரிசனம் பண்ணிட்டு. ஆனால் வெங்கட்ரமணி சொன்னார் ஒரு வெள்ளக்காரெல்லாம் பெரியவா இது வரைக்கும் பார்த்தாளா, அவளுக்கு தனியாக இன்டர்வியூ கொடுப்பாளா பேட்டி கொடுப்பாளா எனக்கு தெரியாது, நான் போய் பெரியவாள்கிட்ட கேட்டுன்னு வரேன், அவள் உத்தரவு பண்ணால் உங்களை அழிச்சுன்னு போகிறேன் அப்படின்னு பெரியவாள்கிட்ட வந்து கேட்டு அழிச்சுன்னு வந்தால் அதனால் வந்து பெரியவாள்கிட்ட தரிசனம் பண்ணிட்டு. பால் பிரெண்டன் பெரியவாளை பார்த்தோன்னே ஒரு வசீகரம், அந்த அகத்தழகு முகத்தில் அப்படின்னு சொல்லுவாளே அந்த உள்ளுக்குள்ளே அப்படியே ஆனந்தமயமாக இருக்கிறவா சாந்தமாக இருக்கிறவாளை பார்த்தாலே தெரியும். நம்ம கோயிலில் விக்கிரகங்கள்லாம் பார்க்குறவே சிரிச்ச முகமாக ஸ்மைலிங் ஃபேஸாக இருக்கேன், அப்படி பெரியவாளை பார்த்தோன்னே இவருக்கு தெரிஞ்சது அந்த உள்ள அனுபவம். பெரியவாள்கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணார், அவர் கொண்டு வந்த எல்லாத்தையும் சமர்ப்பணம்லாம் பண்ணிவிட்டு முதல்ல சொன்னார், எனக்காக பெரியவா டைம் ஒதுக்கி என்னோட பேசுறதுக்கு ஒத்துண்டதே எனக்கு பெரிய பாக்கியம், அதனால் அதுக்கு நன்றி சொல்கிறேன் அப்படின்லாம் சொல்லிவிட்டு பேச்சு விஷயம்லாம் ஆரம்பிச்சுது. அப்படி ஆரம்பிக்கிறதே பால் பிரெண்டன் பெரியவாள்கிட்ட கேட்டார், உலகத்தோட எதிர்காலத்தை பற்றி கேட்டார். ஏன்னா உலகம் போகிற போக்க பார்த்தா பயமாக இருக்குது, எல்லாருக்கும் ஒரு கோபமும் இந்த தீவிரவாதம்லாம். அப்போது இவர் சொல்கிறது பால் பிரெண்டன் 1931 சொல்கிறார் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தாலே அவெல்லாம் தாங்க முடியாது, எல்லாருக்கும் கோபதாபங்கள்லாம் ஜாஸ்தியாக இருக்குது, எல்லாரும் கண்டதே காட்சி கொண்டதே கோலம்லாம் போகிறா, இதெல்லாம் இப்படிலாம் இருக்குது. அப்படி இருக்கிறதே இதுலேருந்துலாம் தப்பிச்சு பிற்கால சந்ததிகளெலாம் எப்படி நிம்மதியாக வாழ முடியும், சாந்தமாக வாழ முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும், அதனால் அந்த எதிர்காலத்தை பற்றி பெரியவா சொல்லணும், எப்போ இதெல்லாம் சரியாகும் அப்படின்லாம் கேட்டதுக்கு பெரியவா உடனே பதில் சொன்னால், இதெல்லாம் சரியாகணும்னா சீர்படணும்னா அமைதியாக இருக்கணும்னா என்ன பண்ணும்னர்,
உலகத்தில் வல்லரசுகள்லாம் சர்மே பெரிய பெரிய நாடுகள்லாம் அவன் என்ன பண்ணுறான, தங்களோட ஜனங்களை பாதுகாக்கிறதுக்கு உணவு உடை இருப்பிடம் இதுக்கெல்லாம் செலவழிக்கிறத விட மிலிட்ரிக்கு செலவழிக்கிறது தான் ஆயுதத்தை வாங்கி குமிக்கிறதுல அதுக்கு ரிசர்ச் பண்ணுறதுலையும் இப்படி அழிக்கக்கூடிய இந்த பாமை கண்டுபிடிக்கலாமா அந்த பாமை கண்டுபிடிக்கலாமா இதை பண்ணலாமா இந்த ஏவுகணையா அந்த ஏவுகணையா இப்படி செலவழிக்கிறான். இப்படி வல்லரசுகள்லாம் ராஜாங்கமே வயலன்ஸுக்கு சண்டைக்கு உண்டான உபகரணங்களையும் அதையும் இதையும் சாதனைக்கு பணத்தை செலவழிச்சுண்டு டயத்தை செலவழிச்சுண்டு அதில் முழு முயற்சியில் ஈடுபட்டுட்டு சாதாரண ஜனங்கள்லாம் அமைதியாக இருக்கணும் சாந்தமாக இருக்கணும்னு எதிர்பார்த்தா எப்படி நடக்கும்னு, அதை எப்படி சீர்பட முடியும் அப்படின்னு உடனே அவருக்கு யோஜனை பண்ணினர். இது நியாயமான கேள்வி தானே, இவர் ஒரு கேள்வி கேட்டால் எப்போ சாந்தமாக முடியும்னா பெரியவா எதிர்கேள்வி இப்படி கேட்டால். உடனே அவருக்கு விஷயம் தெரிஞ்சவராச்சு. உடனே பண்ணர், சரி அப்போ இந்த ஆயுதத்தெல்லாம் ஒழிச்சு போட்டுடலாமான்னு, இனிமேல் நீர்மூழ்கி கப்பல்லாம் ஒழிச்சுட்டும் இந்த ஏவுகணைகள்லாம் அழிச்சுட்டும் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டாக்க எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணிட்டாக்க சாந்தமாயிடுமா அமைதி ஆயிடுமா அப்படின்னு அடுத்த கேள்வி அப்படின்னு. உடனே அதுக்கு பெரியவா சிரிச்சுட்டே சொல்கிறா, நீ எல்லா ஆயுதங்களையும் ஒழிச்சு கட்டிட்டா கூட சண்டை நிடுன்னு நீ நினைக்கிறியா, நிற்காது அப்படின்னு. என்ன இப்போது ஆயுதங்கள்லாம் இருக்கு அதனால சண்டை போடுறோம் அப்படிங்கிறோம், அப்போ ஆயுதத்தெல்லாம் ஒழிச்சுட்டா சண்டை நிடுன்னு நிற்காதுன்னா ஏன் அப்படின்னர். ஆயுதத்தெல்லாம் ஒழிச்சுட்டால மட்டும் சண்டை நிற்காது, அப்போது ஆயுதம் இருக்கிறதுனாலே எல்லாரும் சண்டை போடுறா, இல்லை சண்டை போடணுங்கிற குணம் இருக்கிறதுனால சண்டை போடுறா. அப்படி சண்டை போடுறதுக்கு ஆயுதம் கிடைக்கலன்னா என்ன பண்ணுறா, அவளுக்கு கையில் கிடைச்ச கல்லோ கம்போ எதையோ எடுத்துன்னு ஒத்தரை ஒத்தரை அடிச்சுப்பாளே வழியே சண்டை நிற்காது அப்படின்னு சொன்னான். உடனே இதுவும் அவருக்கு தூக்கி ஏறிப்பட்டது, ஆச்சரியமாக இருந்தது. அப்போ என்ன பண்ணலான்னர், ஒரே வழி அப்படின்னு, ஆன்மீகம் ஒன்று தான் ஒரே வழி, எல்லாருக்கும் முதல்ல சண்டை போடணுங்கிற குணம் போகணும், அதுக்கு அன்பு வளரணும், ஒத்தருக்குத்தர் புரிஞ்சுக்கணும், சகிப்புத்தன்மை இருக்கணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதோ முதல்ல நாமளே நம்மளை புரிஞ்சுக்கணும், உலகத்தை புரிஞ்சுக்கணும், அடுத்தவாளை புரிஞ்சுக்கணும், இப்படி எல்லாம் இதெல்லாம் நடந்து ஸ்பிரிச்சுவலி எல்லாருக்கும் உள்ளுக்குள்ள ஒரு விழிப்புணர்வு வந்து எழுச்சி வந்து எல்லாருக்கும் அன்பு வந்தால்தான் அமைதி திரும்பியுமே வழிய அமைதியாக இருக்க முடியுமே வழிய, உள்ளுக்குள்ள ஒரே கொந்தளிச்சுன்னு மனசில் கொந்தளிப்பு இருக்கிறது வெளியில் எல்லா இடத்துலையும் அமைதி இருக்கணும் சாந்தம் இருக்கணும் அப்படின்னா சுபேட்சம் இருக்கணும்னா முடியுமோ? இங்கே இப்போ பாருங்கோ, பெரியவா ஏதோ 31 சொன்னது இன்னைக்கு கூட எப்படி பொருந்துறாப்பில் இருக்க வாத்திருக்கால ஞானிங்கிறதுக்கு ஒரு சாட்சியாக இருக்கு. இன்னைக்கு நாம என்ன பண்றோம், இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் இதுவாக்கும் அதுவாக்கும் என்னமோ பட்டி பண்ண போட்டுன்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இப்படி பண்ணா சரியா போயிடுமா அப்படி பண்ணா சரியா போயிடுமா அப்படின்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு நாளும் போகாது. எல்லாருக்கும் மனசுல ஜனங்களுக்கு ஒரு நெறி இருக்கணும், ஒழுக்கம் இருக்கணும், சீலம் இருக்கணும், நல்ல குணங்கள் இருக்கணும், அதை வளர்க்கறதுக்குத்தான் ஆன்மீகம் அப்படின்னு. அதாவது இப்போ சித்தாந்தத்துல மாடர்ன் சித்தாந்தத்துல சொல்றாளே, அரசியலும் ஆன்மீகமும் கலக்கப்படாது அப்படின்னு சொல்றா. ஆன்மீகம் கலக்காத அரசியலால எந்த சாதனையும் பண்ண முடியாது. காரணம் இந்த ஆன்மீகம்ங்கிறது மனுஷனை பொறுத்தது. ஸோ அவனுக்கு ஒவ்வொரு தனி மனிதன் அளவில் அவன் நேர்மையாக இருந்து ஒழுக்கமாக இருந்து சீலத்தோடு இருந்து நல்ல பண்புகளோட குணவானாக இருந்தால்தான் அவன் இருக்கிற அந்த சமுதாயமும் நல்லபடியாக இருக்குமே வழி, அது இல்லாத தனி மனிதன் ஒழுக்கம் இல்லாத அவள்கிட்ட குணம் இல்லாத சீலம் இல்லாத எப்படி சொசைட்டி நல்லா இருக்கும், அப்புறம் நாடு நல்லா இருக்கும், உலகம் நல்லா இருக்கும், அமைதியாக இருக்கும், சுபேட்சமாக இருக்கும், சாந்தமாக இருக்கும், இருக்கவே முடியாது. ஊழலை ஒழிக்கணும் அப்படின்னா அப்போ எப்படி ஒழிக்கிறது? ஊழல் ஒழிக்கணும் அப்படின்னா ஊழல், இனிமேல் லஞ்சம் வாங்கினா தப்பு, ஊழல் பண்ணினா தப்பு அப்படிங்கிறது ஒரு சீலம் மனசில் இருக்கணும். அப்போ எப்போ வரும்னர், இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஈஸ்வரன் ஒருத்தர் இருக்கார், அதனால ஈஸ்வரனுக்கு பயப்படணும், நாம் பண்ணக்கூடாது, இது பண்ணினா பாப்பம் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்து பக்தி இருந்து இதெல்லாம் வந்தால்தான் நமக்குள்ள ஒரு கட்டுப்பாடு வரும், நெறிமுறை வரும், அப்படி வந்துடுத்துனாலே சமுதாயம் சரியாக இருக்கும். அதைத்தான் இங்கே பெரியவாசர்ரா 1931 பால் பிரிண்டட். அதனால் ஆன்மீகம் மூலியமாக ஜனங்களுக்கு பரஸ்பரம் நல்ல எண்ணங்கள் வளரணும், அன்பு வளரணும், அமைதி வந்துடும், தானே வந்துடும் அப்படின்லாம் சொல்லி அவருக்கு அட்வைஸ் பண்ணுறா. இதுக்கு தான் நாம் பிரயத்தனம் பண்ணணும், இதைத்தான் இந்த பாரத தேசம் பல காலங்களாக பண்ணிட்டுருக்கு. அப்படி இல்லை இருந்த காலத்தில் அமைதியாக தான் இது, அது போக விட்டு தான் இப்படிலாம் சீர்கட்டுருக்கு. நமக்கு ஹிஸ்ட்ரியே சொல்லணும், நிதர்சனமாக தெரியும், கைப்புண்ணு கண்ணாடி வேணுமா என்ன இல்லை அப்படின்லாம் சொல்ல, அப்புறம் பல விஷயங்கள் அவர் பேசிட்டு இருக்கிறது. யோகாபியாசத்தில் அவருக்கு ரொம்ப ஈடுபாடு ஏற்பட்டு
அதுல ரொம்ப அனுபவம் ஏற்பட்டு சித்தி பெற்ற சாதிச்சவாளை தான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அவா மூலியமா தான் அதுக்குல ஒரு நிலைமையை அடையணும், பலனை அடையணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்ல, எனக்கு பெரியவா அதை சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லி பெரியவா சொன்ன, நான் ஒரு மடாதிபதியா இருக்கிறதுனால ஒரு தனி மனிதனுக்கு என்னால கான்சென்ட்ரேட் பண்ணி பண்றதில்ல முடியாது, அந்த சம்பிரதாயமும் இல்லை அப்படின்னு சொல்லி, நான் அப்போ யாரை அடையலாம் அப்படின்னு சொல்ல, இப்பவும் இருக்காளா அப்படின்னுட்டு நிச்சயம் இருக்கான்னு சொல்லி அப்போ சொல்றா பெரியவா, ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்சிருக்கா அப்படி உயர்ந்த நிலையை அடைஞ்சவா இப்பவும் இந்த காலகட்டத்தில், அதுல ஒரு மகான் தென் தேசத்துல வனாந்தரத்துக்குள்ளேயே இருக்கர், அவர் ஒன்ன மாதிரி ஒரு தனி மனுஷாளுக்கு ஒரு வெள்ளக்கார ஆளுக்கெல்லாம் அவர் கொடுத்து கான்சென்ட்ரேட் பண்ணி உனக்கு அனுகிரகம் பண்ணுவாரா என்னன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா அவர் அப்படியே ஆத்மாராமனா இருக்கிறவர் அப்படின்னு சொல்ல, அப்ப இன்னொருத்தர் யார் அப்படின்னா, இன்னொருத்தர் நாட்டுக்குள்ளேயே தான் இருக்கார், திருவண்ணாமலைங்கிற இடத்துல இருக்கார் மகரிஷின்னு அவரை சொல்லுவா. அதனால உனக்கு அவசியம் நீ அவரை போய் பாரு, அவரை போய் பார்த்து அவரை சரணாகதி பண்ணின்னா நீ கிடைய என்னென்ன ஆசைப்பட்டியோ அதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, இப்படி பெரியவா சொன்னதுக்கு அப்புறம்தான் ரமண மகர்ஷியை பால் பிரிண்டன் அப்புறம் வந்து பார்க்குற. அப்புறம் பால் பிரிண்டன் ரமண மகர்ஷிக்கு எப்படி ஆத்மார்த்த சிஷ்யராக இருந்து எப்படியெல்லாம் அடைஞ்சார் அப்படிங்கிறது அது அவரோட சரித்திரத்திலேருந்து தெரியுது. இப்படி ரமண மகர்ஷிகள்கிட்ட பால் பிரிண்டனை போக முடியுமா உபதேசம் பண்ணினது பெரியவா தான். பெரியவாளுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்த பெரியவாளோட இந்த தரிசனமே எனக்கு பரம பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னோட இடத்துல வந்து தங்கறதுக்கு வர, ராத்திரி காரில் வரத்தே செங்கல்பட்டுலேருந்து மெட்ராஸுக்கு வரத்தே வெங்கட்ரமணிகிட்ட ரொம்ப பெரியவாளை பற்றி சொல்லிகிட்டே வர, என்னால் மறக்கவே முடியாத நிகழ்ச்சியாக இருக்குது, மறக்கவே முடியாத அனுபவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவாள்கிட்ட அது ஆனந்தத்தை அடிச்சுட்டு தன்னோட இருப்பிடத்துக்கு வர. இருப்பிடத்துக்கு வந்தால் அதில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, அதுக்கு ரெண்டு நாள் முன்னால் சுவாமிநாதன்னு ஒரு சுப்பிரமணியம் அப்படின்னு ஒரு பக்தர் ரமண மகர்ஷியோட சிஷ்யர், அவர் வந்து இந்த பால் பிரண்டை மட்டும் கழுவிட்டு நீங்கள் இது மாதிரி ஆன்மீகத்தில் ஏதோ குருவை தேடினுக்களே எங்கள் மகர்ஷி வந்து பாருங்க அப்படின்னு சொல்ல, அப்போ பால் பிரண்டன் சொல்லியிருக்கேன், இல்லை இல்லை நான் போய் செங்கல்பட்டில் பெரியவாளை பார்த்துட்டு நான் ஊருக்கு போகிறேன், என்னோட நாட்டுக்கு போகணும், இப்போ டைம் இல்லை அடுத்ததான் வரத்தை பார்க்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தார். அந்த சுப்பிரமணியத்தில் அவர் கூப்பிடுறதே இவர் வரலன்னு சொல்லிட்டார். ஆனால் இப்போ செங்கல்பட்டுக்கு வந்தால் பெரியவா நீ அவரை பார்த்துட்டு தான் போகணும், அவரை பார்க்காத ஊருக்கு போகமாட்டேன்னு சொல்லுன்னு சொல்லியிருக்கா. அப்படி வாக்கு கொடுத்துட்டதுனால இப்போ ரமண மகர்ஷியை பார்த்தே ஆகணும். இப்போ வரத்தே சொன்னேன் வந்தார், இந்த சுப்பிரமணியம் தான் நீ கூப்பிட்டு நான் வேண்டான்னு சொன்னேன், ஆனால் பெரியவாளை இப்போ அவரை பார்த்துட்டு போங்கிற மகர்ஷியை இப்போ சுப்பிரமணியத்தை எப்படி தேடுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட விடுதிக்கு வந்தால் சுப்பிரமணியம் அங்கே உட்காந்துருக்கு. பால் பண்ணிட்டுங்க ஆச்சரியமாக இருக்கு. அதான் ஈஸ்வர சங்கல்பம் நியதி அப்படிங்கிறது. உடனே உங்கள் குருவை தானே மகர்ஷின்னு சொல்லுவேன், ஆமாம் அப்படின்னு, சரி என்னோட ப்ரோக்ராம்லாம் மாற்றினுட்டேன், மகரிஷியை போய் பார்த்துட்டு நாளைக்கு ஏற்பாடு பண்ணு, திருவண்ணாமலைக்கு போகிறோம், ரமண மகர்ஷியை பார்த்துட்டு நான் அப்புறம் ஊருக்கு போகிறேன் அப்படின்னா சுப்பிரமணியத்துக்கு சந்தோஷம். இவர் போய் படுத்துட்டுக்கிறதே ராத்திரி அவரோட ரூமில் பால் பண்ணுற ரூமில் ஒரே இருட்டாக இருக்குது. திடீர்னு பார்த்தா உடம்புல ஏதோ மின்சாரம் பஞ்சாப்பில் முழிச்சுன்னு பார்த்தா எய்த்தாப்பில் கால் மாட்டில் சின்னதாக ஒரு லைட்டு ஒளிச்ச மாதிரி, அந்த வெளிச்சத்தை உத்து பார்த்தா அதில் சிரிச்சின்னு செங்கல்பட்டில் பார்த்த பெரியவாளோட திருமுகம் அப்படியே கிட்டக்க நகர்ந்து வராப்பில் இருக்குது. வந்து அப்போ பெரியவாசரா தாழ்மையோடு இரு, நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும், நீ நினச்சதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறாப்பில் அவர் சொல்கிற இதை வர்ணிக்கிற, எங்கேயோ செங்கல்பட்டில் பார்த்தது தன்னோட அறையில் வந்து ராத்திரி பெரியவா ஜோதி ஸ்வரூபமாக தரிசனம் கொடுத்து திருப்பி எனக்கு கன்ஃபார்ம் பண்ணுறா அனுகிரகம் பண்ணுறா, இது வந்து நான் ஏதோ கண்ட கனவு கனவெல்லாம் இல்லை நிஜமாக நிதர்சனமாக பார்த்தது, காரணம் என் உடம்புல மின்சாரம் பயிராப்பில் இருந்தோன்னே முழிச்சுன்னே எய்த்தாப்பில் அந்த வெளிச்சம் தெரிஞ்சு அது கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வந்து பெருசாகி அதில் பெரியவா விரும்பலாம் தெரிஞ்சுது, இதான பேயா பிசாஷா ஏதோ கற்பனையானு இது கனவா நினைவான்னு என்னை டெஸ்ட்டு பண்ணிக்கிறதுக்க என்னை கிள்ளி பார்த்துட்டேன், மணியை பார்த்தா கடிகாரத்தை பார்த்தா ரேடியம் 2:45 காமிச்சுது, பெரியவா பிரத்யக்ஷமாக எனக்கு வந்து அங்கே திருப்பி ஜோதிஸ்வரூபமாக தரிசனம் கொடுத்து அனுகிரமண்ணா அப்படின்னு. அருணாச்சலமாக திருவண்ணாமலைக்கு போனாலும் இந்த ஜோதியாக தானே இருக்கா, அது பெரியவா தானே ஈஸ்வரன் தானே. அப்படி வந்து இந்த பால் பிரண்டனுக்கு அதிசயமாக தன்னோட அவரோட இடத்துக்கே வந்து திருப்பி பெரியவா அனுகிரகம் பண்ணினா. இப்படி அந்த பால் பிரண்டனோட அனுபவம் இப்படி செங்கல்பட்டில் பெரியவா யாத்திரையில் இருக்கா மேலே தொடர்றது. பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி திருவாசக இன்னிசை, வழங்குபவர் ஸ்ரீ சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம்.
திருச்சிற்றம்பலம் அடைக்கலப்பத்து செழுக்கமல திரளன நின் சேவடி சேர்ந்து அமைந்த பழுத்த மனத்து அடியரு செழுக்கமலத்திரளனின் சேவடி சேர்ந்து அமை சேர்ந்து அமைந்த பழுத்த மனத்து அடியர் உடன் போயினர் யான் பாவியேன் புழுக்கண்ணுடை புன்குரம்பை பொல்லா கல்வி ஞானமிலா அழுக்கு மனத்து அடியேன் அழுக்கு மனத்து அடியேன் ஞானமிலா அழுக்கு மனத்து அடியேன் உடையாய் உன் அடைக்கலமே விருப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினால் பொறுப்பவனே அராப்புண்பவனே பொங்கு கங்கை சடைச் செருப்பவனே நின் திருவருளால் என் பிறவியை வேறறுப்பவனே பொங்கு கங்கை சடைச் செருப்பவனே நின் திருவருளால் என் பிறவியை வேர் அறுப்பவனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே பெரும் பெருமான் என் பிறவியை வேறறுத்து பெரும் பிச்சு தரும் பெருமான் சதுர பெருமான் என் மனத்தின் உள்ளே வரும் பெருமான் மலரோல் நெடுமான் அறியாமல் நின்ற அரும் பெருமான் உடையாய் அடியேன் அடைக்கலமே அடியேன் அடைக்கலமே துன்பப் புயல் வெள்ளத்தில் நின் கழற்புனை கொண்டு இழிகின்ற அன்பர்கள் ஏறினர் வான் யான் இடர்கடல் வாய் சுழி சென்று மாதர் திரை பொற காமச்சுரவெறிய அழிகின்றன உடையாய் அடியேன் அடைக்கலமே
உடையர் சூழலில் சுருள்புரி கூழையர் சூழலிற்பட்டு உன் திறம் மறந்து இங்கு இருள்புரியாக்கையிலே கிடந்தைத்தனல் மைத்தடங்கள் நோக்கிதன் பங்க விண்ணோ பெருமா அருள் புரியாய் உடையாய் அடியேன் அடைக்கலமே மாழைமை பாவிய கண்ணியர் வன்மத்திடவு உடைந்து மாழைமை பாவிய கண்ணியர் வன்மத்து இட உடைந்து தாழியை பாவு தயிர் போல் தளர்ந்தேன் தடமலத்தாள் வாழிய போது வந்து என்னால் வணங்குவல் வல்வினையேன் ஆழியப்பா உடையாய் அடியேன் உள் அடைக்கலமே மின்கணினார் உடங்கும் இடையர் வெகுளி வலையில் அகப்பட்டு கணனாய் புரள்வேனை புரளாமல் புகுந்தருளி என் கணிலே அமுதூரி தித்தித்து எல் பிழைக்கு இறங்கும் அங்கணனே உடையா அடைக்கலமே மாவடு வகிரல்ல கண்ணி பங்கானில் மலரடிக்கே பூவிடுவாய் மாவடு வகிரல்ல கண்ணி பங்கா நின் மலரடிக்கே பூவிடுவாய் கேயிடுவாய் நின் குறிப்பு அறியே பாவிடையாடு குழல் போல் கரந்து பறந்தது உள்ளம் ஆக்கெடுவேன் உடையா அடியேன் உன் அடைக்கலமே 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 பிரிவரியான்பர் நின்னருள் பெய்கழல் தாளினை அறிவதியா செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பதோர் நெறியறியேல் நின்னையே அறியேல் நின்னையே அறியும் அறிவறியேல் உடையாய் அடியே அடைக்கலமே அடைக்கலமே வழங்குகின்றாய்க்கு உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன்
என் விதியின்மையால் வழங்குகின்றாய்க்கு உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால் தழங்கருந்தேன் அன்ன கண்ணீர் பருகத்தந்து உய்யக்குள்ளாய் தழங்கருந்தேன் அன்ன தண்ணீர் பருகத்தந்து உய்யக்குள்ளாய் அழுங்குகின்றேன் உடையா திருச்சிற்றம்பலம். பெரியவாசரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவாசரணம். பெரியவாசரணம் பெரியவா வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகளின் நிறைவாக திருப்பொன்னூசல் வழங்குபவர் சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவாசரணம். திருச்சிற்றம்பலம் திரு பொன்னூசல் தெங்குலவு சோலை திரு உத்தர கோசமங்கை தெங்குலவு சோலை திரு உத்தர கோசமங்கை தங்குலவு சோதி தனியுருவம் வந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எம் தரமும் ஆட்கொள்வான் பங்குலவு கோதையும் தானும் பணி கொண்ட கொங்குலவு கொன்றை சடையான் குணம் பரவி பொங்குலவு பூன்முலையே பொன்னூசலாடாமோ பொங்குலவு கொன்றை சடையான் குணம் பரவி பொங்குலவு திருச்சிற்றம்பலம். கரப்பவரே எல்லோருக்கும்
பெரியவாசரம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு நாளை காலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவாசரம்.